யாராச்சும் உங்ககிட்ட நீங்கள் அதிகமாக கொரட்டை விடுறீங்கன்னு சொல்லியிருக்காங்களா? அதே மாதிரி நீங்கள் கொரட்டை விடும் போது உங்கள் மூச்சு நிற்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா? இல்லாட்டி நீங்கள் கொரட்டை விடுறவராக இருந்தால் காலையில் எந்திரிக்கும் போது உங்களுக்கு டயர்டாக இருக்கா? இப்படி ஏதாவது ஒரு சிம்டம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இது சாதாரண கொரட்டையாக இல்லாமல் ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சீரியஸான டிசீஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஸ்லீப் ஆப்னியாவில் நைட்டு தூங்கிட்டு இருக்கும் பொழுது ப்ரீதிங் கண்டினியூஸாக நடக்காமல் போகலாம். அதாவது ப்ரீத்திங் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகி அதுக்கப்புறம் ரீஸ்டார்ட் ஆகலாம். இந்த மாதிரி ஸ்டாப் ஆகி ரீஸ்டார்ட் ஆகிற சைக்கிள் மல்டிபிள் டைம்ஸ் நம்ம தூங்கிட்டு இருக்கும் போது நடக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இதனால் நமக்கு ஹார்ட் அட்டாக், பிரெயினுக்கு ஸ்ட்ரோக் இல்லாட்டி சடன் டெத் கூட நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. உங்களுக்கு ஸ்னோரிங் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஸ்லீப் ஆப்னியா பற்றி தெரிஞ்சுக்கணும். இந்த ஸ்லீப் ஆப்னியாவை நம்ம 3 டைப்பாக பிரிக்கலாம். ஒன்று அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா, ரெண்டாவது சென்ட்ரல் ஸ்லீப் ஆப்னியா, மூணாவது மிக்ஸ்டு ஸ்லீப் ஆப்னியா. இந்த அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியாவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நைட்டு தூங்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம உடம்புல இருக்கிற எல்லா மசில்ஸுமே ரிலாக்ஸ் ஆகும். அது ரிலாக்ஸ் ஆகிறதுனால அதோட டோனும் குறையும். பட் இந்த அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியானால சஃபர் பண்ணுற பேஷண்ட்ஸ்க்கு அவங்க வாயில் இருக்கிற மசில்ஸ், அதாவது நாக்கு, தொண்டையை சுற்றி இருக்கிற மசில்ஸ், அதுவும் அதிகமாக ரிலாக்ஸ் ஆகிறதுனால அது அதோட கான்டோரில் மெயின்டைன் பண்ண முடியாமல் மூச்சுக்குழாயை போய் அடைச்சிக்குது. இது இல்லாமல் கொஞ்சம் பருமன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு நம்ம நெக்கை சுற்றி இருக்கிற மசில்ஸோட சேர்ந்து ஃபேட்டும் அதிகம் இருக்கும். இதுவும் நம்ம மூச்சுக்குழாயை சுருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூச்சுக்குழாய் அடைப்பு ஏற்படுறதுனால நமக்கு ப்ராப்பராக ஏர் உள்ளே போய் நம்ம நுரையீரலில் சேர்றதில்ல. இந்த ஏர் உள்ளே போகிறது ஏன் ரொம்ப முக்கியம்னா, இந்த ஏரில் தான் நம்ம வாழ்கிறதுக்கான ஆக்சிஜனும் சேர்ந்து நம்ம நுரையீரலுக்குள்ளே போகுது. இந்த ஆக்சிஜன் நம்ம நுரையீரலுக்குள்ளே போகிறதுனால தான் நம்ம நுரையீரல் அதை சுத்தப்படுத்தி அந்த ஆக்சிஜனை ரத்தத்தில் கலக்க வைக்குது. நம்ம ஆக்சிஜன் ரத்தத்தில் கலக்கிறதுனால தான் அந்த ரத்தம் இந்த ஆக்சிஜனை எடுத்துட்டு மூளைக்கு, ஹார்ட்டுக்கு, அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு டிஷ்யூக்கும், செல்ஸுக்கும் இந்த ஆக்சிஜனை கொண்டு போய் சேர்த்துது. ஸோ இந்த அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியாவில் நமக்கு உள்ளே போகிற காற்றே ஸ்டாப் ஆகிறதுனால ஆக்சிஜன் லெவல்ஸ் ரொம்ப சீக்கிரமாக ட்ராப் ஆகுது. இந்த ஆக்சிஜன் லெவல்ஸ் ட்ராப் ஆகிறதுனால முக்கியமான உறுப்புகளான ஹார்ட்டுக்கும் பிரெயினுக்கும் ஆக்சிஜன் கிடைக்கிறது கட் ஆகுது. இது ரிப்பீட்டடாக ஒரு நைட் ஃபுல்லாக நடக்கிறதுனால நமக்கு டைரக்டாக இதோட இம்பேக்ட் ஹார்ட்டுக்கும் பிரெயினுக்கும் தெரிய வருது. ஆக்சிஜன் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிட்டா நம்ம எப்படி உயிர் வாழ முடியும்? அதனால தான் நம்ம பிரெயின் என்ன பண்ணுதுன்னா, இந்த மாதிரி ஆப்னியா நடக்கும் பொழுது, அதாவது கம்ப்ளீட்டாக ஏர் உள்ளே போகிறது ஸ்டாப் ஆகும் பொழுது ஒரு பீரியட் ஆஃப் டைமுக்கு மேலே நம்ம பிரெயின் முழிச்சுக்குது. இந்த பிரெயின் முழிச்சுக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பி இந்த மசில் டோன்லாம் ரீஸ்டோர் ஆகிடுது. நாக்கு போய் மூச்சுக்குழாயை அடைக்கிறது கம்ப்ளீட்டாக ஓப்பன் அப் ஆகிடுது. எல்லா மசில்ஸுமே திருப்பி நம்ம முழிச்சிருந்தா எப்படி இருப்போமோ அந்த ஸ்டேட்டுக்கு வந்துடும். ஸோ காற்று இப்போது கண்டினியூஸாக உள்ளே போகும், ஆக்சிஜன் லெவல் ஸ்லோவாக பிக்கப் ஆகும். பட் அகெயின் இந்த பிரெயின் டீப் ஸ்லீப்புக்கு போகும் பொழுது திருப்பி இந்த சைக்கிள் ரிப்பீட் ஆகும். அதாவது திருப்பி ஆப்னியா வரும், திருப்பி நாக்கு போய் மூச்சுக்குழாயை அடைச்சிக்கும், ஆப்னியா வரும், ஆக்சிஜன் லெவல் குறையும். இந்த சைக்கிள் ரிப்பீட்டடாக இந்த நைட் ஃபுல்லாக நடந்துக்கிட்டே இருக்கும். இதனால் என்ன முக்கியமாக நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ராப்பர் குவாலிட்டி ஸ்லீப் கிடைக்காது. இந்த ப்ராசஸுக்கு பேர் தான் நம்ம ஸ்லீப் ஃப்ராக்மெண்டேஷன் சொல்கிறோம். இந்த ஸ்லீப் ஃப்ராக்மெண்டேஷன் தான் ரொம்ப முக்கியமான காரணம் அடுத்த நாள் நம்ம ரிஃப்ரெஷ் ஆகாத மாதிரி ஃபீல் பண்ணுறதுக்கும், எக்ஸசிவ் டே டைம் ஸ்லீப்பினஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம பகல் நேரத்தில் நமக்கு அதிகமாக தூக்கம் வரத்துக்கும் இந்த ஸ்லீப் ஃப்ராக்மெண்டேஷன் தான் ரொம்ப முக்கியமான காரணம். ஸோ இப்போ உங்களுக்கு ஸ்லீப் ஆப்னியா இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம எப்படி சஸ்பெக்ட் பண்ணுறது? அதுக்கு